ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு வாங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம இன்றைக்கி வந்திருக்க இடம் மாதாவரத்தில் குறிப்பாக என்டர்பிரைசஸ் ஹோம் அப்ளையன்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோல்சேலர் அண்ட் ரீட்டைலரும் கூட. இவங்ககிட்டேருந்து நிறைய டிவி, வாஷிங் மிஷின், ஃபேன், இங்கே பாருங்கள், கூலர், இந்த மாதிரி நிறைய ஃபர்னிச்சர்லேருந்து எல்லாமே டீல் பண்ணுறாங்க. ஸோ இவங்க வந்து தான் நிறைய ஷாப்ஸுக்கு சப்ளை பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம சென்னையிலேயே இல்லை மதர் ஸ்டேட், அதர் டிஸ்ட்ரிக்ஸ்க்கும் சப்ளை பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இவங்க வந்து ரீட்டைலும் பண்ணுறாங்க. ஸோ அதனால் இவங்ககிட்ட பெஸ்ட் ப்ரைஸ், எல்லா எலக்ட்ரானிக் அப்ளையன்ஸஸும் ரொம்பவே பெஸ்ட் ப்ரைஸ். ப்ளஸ் நம்ம சேனலுக்கான ஒரு ஆஃபர் நான் கேட்டு வாங்கியிருக்கேன். ஏசி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. உங்களுக்காகவே இந்த எக்ஸ்க்ளூசிவான ஷாப் என்டர்பிரைசஸ். இங்கே எப்படி வரணுன்னா இந்த ரோடு வந்து ஆக்சுவலாக வந்து 120 GNT ரோட், கனகச்சத்திரம், இது மாதாவரம். ப்ளஸ் இங்கே பார்த்தீங்கன்னா ஷெல் பெட்ரோல் பம்ப் இருக்குது. ஷெல் பெட்ரோல் பம்புக்கு ஆப்போசிட்லேயே இருக்குது. மூலக்கடைக்கு பக்கத்துலேயே இருக்குது. இதான் பாருங்கள், இதுவும் பாருங்கள், இந்த வண்டி பாருங்கள், இவங்களது தான் அது. ஸோ நிறைய ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், ஏசி இதெல்லாம் வந்து மற்ற ஷாப்ஸ்க்கு போயிட்டுருக்கு. இப்போ நம்ம உள்ளே போயிட்டு ஷாப்புக்குள்ளே போயிட்டு இன்னும் நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது. அதெல்லாம் என்ன ப்ரைஸிங், முக்கியமாக அந்த ஏசியில் வேறு லெவலில் ஒரு ஆஃபர் சொல்லியிருக்காரு. வீடியோக்குள்ளே பார்த்தோம்னா நம்ம சேனலை இன்னும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்மளோட வீடியோக்கான அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரும், நீங்கள் பார்க்க முடியும். இங்கே வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ் என்டர்பிரைசஸ்க்குள்ளே வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே நமக்கு ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், கூலர் எல்லாமே அந்த நீங்கள் வெளியில் போர்டு பார்த்துருப்பீங்க, அதில் இருக்க எல்லாமே இவங்க டீல் பண்ணுறாங்க. ஸோ இங்கே பாருங்கள், ஃப்ரிட்ஜு, ஃப்ரெஷ்னர், கூலர்ஸ் அண்ட் இது ஃபுல் அண்ட் ஃபுல். இங்கே ஒரு கோடவுன் இருக்குது, இன்னொரு ஏரியாவில் வேறு ஒரு கோடவுன் இருக்குது. இப்போ இங்கே தான் நமக்கு டிஸ்பிளேக்காக கொஞ்சம் ப்ராடக்ட்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கோம். ஸோ அதோட ஸ்பெஷல் ப்ரைஸஸ் அண்ட் நம்ம சேனலுக்கு என்ன ஆஃபர் அதெல்லாமே இன்னும் கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் டிவிலேருந்து எல்லாமே சின்ன சின்ன இது பாருங்கள், உங்களுக்கு வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு, ஃபேன்ஸு, மிக்சர். இந்த சைடு பாருங்கள், மொபைல் விவோ டீலர் இவர். ஸோ விவோ எல்லா மொபைல்ஸ் இருக்குது. அண்ட் ஆல் இன் ஒன் பிளேஸ். மேலே வந்து ஃபர்னிச்சர்ஸ்லாம் கூட இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வாஷிங் மிஷின் அண்ட் அந்த சைடு ஃப்ரிட்ஜ். ஸோ எல்லாமே ரேட் நம்ம இன்னும் கொஞ்சம் நேரத்தில் டிஸ்கஸ் பண்ணலாம் வாங்க. என்டர்பிரைசஸோட ஓனர் இருக்காரு. வணக்கம் சார், உங்க பேரு? வணக்கம் சார், பிரபாகர். ஓகே, எவ்வளவு வருஷமா நம்ம இந்த பிசினஸ்ல? நம்ம வந்து ஒரு 10 இயர்ஸாக இந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். டிஸ்ட்ரிபியூட்டர் மாதிரி பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா ஒரு சில செக்மெண்ட்டுக்கு அப்புறமா ரீட்டைல் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணோம். ஸோ லாஸ்ட் ஒரு 4 இயர்ஸாக ரீட்டைல் ப்ளஸ் ஹோல்சேல் அப்படின்ற மாதிரி ரெண்டுமே பண்ணிகிட்டு இருக்கோம். என்னென்ன ப்ராடக்ட்ஸ் டீல் பண்ணுறீங்க? எல்லாமே ஏசி, ஹோம் அப்ளையன்சஸ் ப்ராடக்ட் எல்லாமே, சின்ன ப்ராடக்ட்லேருந்து பெரிய ப்ராடக்ட் எல்லாமே பண்ணுறோம். ஏசி, டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு சம்மந்தப்பட்ட ஃபர்னிச்சர்ஸ் ஆல்சோ நம்ம பண்ணுறோம். டிவி கூட, ஆமாம், டிவி எல்லாமே பண்ணுறோம். எல்லாமே இருக்குது. ஆமாம், அது இல்லாமல் ஃபர்னிச்சராக இருக்குது. ப்ளஸ் வந்து நம்ம வந்து நாட் ஓன்லி ஹோல்சேலில் பெஸ்ட் ப்ரைஸ் மட்டும் இல்லை, கஸ்டமர்ஸுக்கும் நம்ம ஒரு பெஸ்ட் ப்ரைஸாக கொடுக்குறோம். அந்த மாதிரி நம்ம வந்து டைரக்ட் காட்ரேஜோட PPOன்னு சொல்லுவோம், ப்ரிஃபர்ட் பார்ட்னர். நம்ம அதே மாதிரி ஹையரும் அப்படி தான் பண்ணுறோம். இந்த மாதிரி பிராண்ட்ஸ் எல்லாமே நம்ம மொத்தமாக ஹோல்சேலாக எடுத்து எல்லாருக்கும் நியர்பை இருக்க எல்லா ஷாப்புக்கும் நம்ம லிஸ்டான ப்ரைஸ், டிஸ்ட்ரிபியூட்டர் என்ன ப்ரைஸ் ஆப்ரேட் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி தான் எல்லாருக்கும் ஆப்ரேட் பண்ணுறோம். கஸ்டமர்ஸுக்கும் பெனிஃபிட்டாக இருக்கும். நீங்களே பார்த்துருப்பீங்க, எல்லா வண்டியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய லோடு ஏற்றிட்டு போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. இது நிறைய ஸ்டாக்கும் வச்சுருக்கீங்க நீங்கள்? ஆமாம், இது வந்து ஜஸ்ட்டு ஒரு ஏரியா தான் நம்மளோட ஸ்டாக்கிங் ஏரியா. அதர் சைடு இன்னொரு குடோன் இருக்குது நம்மளுது. ஓகே, கடையும் வந்து பார்த்தீங்கன்னா முத்தமிழ் நகரில் ஒரு கடை இருக்குது, மாதாவரமில் ஒரு கடை இருக்குது. ஓகே சார், முடிஞ்சால் அதையும் நாங்கள் கவர் பண்ணுறோம் நெக்ஸ்ட் வீடியோவில் வித் டிஃப்ரெண்ட் ஆஃபரோட. இப்போது மொபைலும் டீல் பண்ணுறீங்களா? விவோ மொபைல்ஸ்? ஆமாம் சார், விவோ மொபைல்ஸும் டீல் பண்ணுறோம். விவோ மொபைல்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த இஎம்ஐஸில் வந்து கேரி அவுட் பண்ணி, ஆமாம், பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னாக்கா டெம்பர் கிளாஸ் அண்ட் பேக் கேஸு, ஹெட்செட்டு இந்த மாதிரிலாம் ஃப்ரீயாக பண்ணுவோம். ப்ளஸ் வந்து நம்மக்கிட்ட வந்து ப்ளூடூத் ஹெட்செட்டு ரொம்ப விலை கம்மியாக இருக்கும். ஒரு 600, 490 பிராண்டட் கொஞ்சம் ஓரளவுக்கு குவாலிட்டியாக 1 இயர் வாரண்டி உள்ள ப்ராடக்டாக நம்ம செப்பரேட் பண்ணி கொடுப்போம். சூப்பர் சார், ஆல் இன் ஒன் எல்லாமே இருக்கீங்க. வாங்க, இப்போ ஆக்சுவலாக இந்த வீடியோ வந்து இந்த ஏசிக்காக ஒரு குறிப்பிட்ட ஏசி அண்ட் ஃப்ரிட்ஜ் அண்ட் வாஷிங் மிஷினில் நம்ம சேனலுக்கு வேறு லெவலில் ஒரு டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்காரு. அதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இப்போ இதுதான் அந்த ஹேர் ஏசி. ஸோ இதோ வந்து என்ன டன் சார் இது? 1 டன் சார், 1 டன் ஏசி. பாருங்கள், இதோட என்ன ப்ரைஸ், பெஸ்ட் ப்ரைஸ் சொல்லுங்கள் சார். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் சேனலுக்காக ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் ஆப்ரேட் பண்ணியிருக்கோம். ஓகே, அது வந்து பார்த்தீங்கன்னா 22,990. 22,990. இது திஸ் இஸ் ஃபார் ஒன்லி ஏசி. அண்ட் இந்த ஏசி நம்ம ஏன் ப்ரொமோட் பண்ணுறோம் அப்படின்னாக்கா, இந்த ஏசி வந்து பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ் வாரண்டி வரும். 5 இயர்ஸ் வாரண்டி எல்லா பிராண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸர் 5 இயர்ஸ் வரும். ஓகே, என்டையர் ப்ராடக்ட்டு 1 இயர் தான் வரும்.
ஸோ இந்த ப்ராடக்ட்டில் பார்த்தீங்கன்னா காம்ப்ரஹென்சிவ் வாரண்டி மாதிரி 5 இயர்ஸ் காம்ப்ரஹென்சிவ் வாரண்டி. இது கஸ்டமர் பண்ண வேண்டிய ஒரே விஷயம் என்னன்னா டைரக்ட் இன்ஸ்டாலேஷன், கம்பெனியோட இன்ஸ்டாலேஷன் எடுக்கணும். அது வந்து 990 rupees வரும். 990 எஸ். அது எடுத்தாங்கன்னா 5 இயர்ஸ் வாரண்டி வரும். ப்ளஸ் எல்லா ஸ்பேர் பார்ட்ஸும் 5 இயர்ஸ் கவரேஜ் ஆகும். சூப்பர் சார். இப்போ இது வந்து உங்களுக்கு டெலிவரி எப்படி? டெலிவரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எல்லா இதுக்கும் பண்ணுறோம். இப்போ திருச்சி, மதுரை எல்லா இடத்துக்கும் நம்ம கொரியர் பண்ணிவிடுவோம். கொரியர் சார்ஜஸ் வாங்கிட்டு அவங்க ரிசீவ் பண்ணுவோம். டிரான்ஸ்போர்ட்டில் புக் பண்ணி அனுப்பிச்சிடுவோம். அவங்க வந்து பே பண்ணிவிட்டு அவங்க எடுத்துப்பாங்க. சென்னைக்குள்ளனா ஒரு 15 கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் நம்ம ஃப்ரீ பண்ணி கொடுக்குறோம். 15 கிலோமீட்டர் சரௌண்டிங். ஆமாம், சரௌண்டிங் 15 கிலோமீட்டர்ஸ் நம்ம வண்டியை டெலிவரி. இந்த ப்ரைஸுக்கு எங்கேயுமே கிடைக்காது சார். இந்த ப்ரைஸ் ஹேரி, அதுதான் சேலஞ்சு. இந்த ப்ரைஸை தான் வந்து நாங்கள் வந்து டீலர்ஸ்க்கு ஆப்ரேட் பண்ணுறோம். உங்களுக்காக, உங்கள் சேனலுக்காக நீங்கள் நம்ம ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணோம்ல, அதனால நிறைய பேர் கொரோனா டைமில் ஏசி வாங்கணும்னு ஆசைப்பட்றாங்க. ப்ரைஸ் கொஞ்சம் ஓவராக இருக்குது. நீங்கள் இதே ஏசியை நீங்கள் வெளியில் எந்த காம்படிட்டர் கிட்ட போனாலும் பிலோ 26-27 கீழே வாங்கவே முடியாது. ஸோ நம்ம வந்து ஒரு 4,000 to 5,000 ஒரு இஎம்ஐயே நம்ம ஃப்ரீயாக கொடுக்குறோம் அவங்களுக்கு. இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த ஆஃபர் மட்டும் நம்ம உங்களுக்காக பண்ணலை, நிறைய ஆஃபர்ஸ் ஒர்க் அவுட் பண்ணுறோம். வித்தின் சென்னைக்குள்ளே 15 கிலோமீட்டர்ஸ் இருந்ததுன்னா நாங்கள் ஃப்ரீயாக டெலிவரி கொடுத்துருவோம். கம்பெனிலேருந்து இன்ஸ்டாலேஷன் வருவாங்க, 990 மட்டும் நீங்கள் பே பண்ணிங்கன்னா அந்த 5 இயர்ஸ் வாரண்டியை கவரேஜ் பண்ணிக்கலாம். கம்பெனிலேருந்து ஃபர்ஸ்ட் இன்ஸ்டாலேஷன் மட்டும் கம்பெனியில் பண்ணது நல்லது. வாரண்டி கிளைமிங் ஆகும். சூப்பர் சார். அதர் டிஸ்ட்ரிக்டாக இருந்தால் நம்ம வந்து ஆமாம் சார், கொரியர் மூலியமாக அனுப்புவோம், இல்லை டிரான்ஸ்போர்ட் மூலியமாக அனுப்பிச்சிடும். அது கொரியர் சார்ஜஸ் என்னவோ அவங்க கஸ்டமர் பே பண்ணுவோம். அடுத்தது 110 சொல்லுங்கள் சார். இல்லை 210 இல்லை 110? 110 இருக்குது. 110 பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 26,990 வரும். ஓகே. இது வந்து ரொம்ப கம்மியான ப்ரைஸு. நம்ம இந்த காம்படிட் ப்ரைஸ் வெளியில் எங்கேயும் கிடைக்காது. நம்ம ஹோல்சேல் பண்ணுறதுனால அந்த ப்ரைஸை ஆப்ரேட் பண்ணி கஸ்டமருக்கும் கொடுக்குறோம். ஓகே. ஸோ வியூவர்ஸ் வந்து வெளியில் மற்ற இடத்துல கம்பேர் பண்ணிகிட்டே வந்து வாங்கிக்கலாம். ஷூர். ஏன்னா நீங்கள் ஹோல்சேலர். ஆமாம். ப்ளஸ் பெஸ்ட் ப்ரைஸ். ஆமாம். ப்ளஸ் நீங்கள் பாருங்கள், ஃபுல் ஸ்டாக் இருக்குது. எல்லாமே ஏசி எல்லாமே ஆம்பிள் அமௌண்ட் ஆஃப் ஸ்டாக் இருக்குது. ஸோ இந்த கோடவுனில் இன்னும் 2-3 இடத்துல இருக்குது. அதோட டீட்டெயில்ஸும் அவங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அடுத்த ஏசி இப்போ வோல்டாஸ் இருக்குது, எல்ஜி இருக்குது, எல்லா ஏசியும் நம்ம ஒரு 18 பிராண்டு பண்ணுறோம் சார். ஓகே. 18 பிராண்ட்ஸ் நம்ம பண்ணுறோம். எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி ஸ்பெஷல் ரேட்டு, ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் இருக்குது. ப்ளஸ் நம்ம ஓல்டு ஏசியை பைபேக் மூலிமா 6,000 வரைக்கும் நம்ம எடுக்கிறோம். பழைய ஏசி செகண்ட்ஸ் எடுத்துக்கிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் கேட்டிருந்தீங்க எக்ஸ்சேஞ்ச் ஃபெசிலிட்டி இருக்கான்ட்டு. ஸோ சார் இருக்காரு, உங்ககிட்ட இருக்க பழைய ஏசியை கொடுத்துட்டு நீங்கள் புது ஏசி வாங்கிக்கலாம். ஷூர். இஎம்ஐ ஆப்ஷனும் இருக்குது. 0% இஎம்ஐ ஆப்ஷன் இருக்குது. டிவிஎஸ், ஐடிஎஃப்சி அண்ட் ஹெச்டிபி ஃபினான்ஸ், இந்த மூணுமே நம்ம கிட்ட இருக்குது. இசிஎம்ஐ பண்ணிக்கலாம். சூப்பர் சார். இப்போ வோல்டாஸில் ஏதாவது பெஸ்ட் ப்ரைஸ் சொல்லுங்கள் சார். வோல்டாஸ் 110 பார்த்தீங்கன்னா 28,490 தரோம் நாங்கள் இப்போ 110. ஓகே. அண்ட் இது எல்ஜி இஸ் கம்மிங் இன்வெர்ட்டர் ஏசி. அதான் இன்வெர்ட்டர் ஏசியாக தான் வரும் அது. ஆமாம். அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா 110 வந்து உங்களுக்கு 31,490 வரும். 31,490. எஸ். இது எல்லாமே இப்போ நான் சொல்கிறது எல்லாமே ஏசி காஸ்ட் மட்டும்தான். இன்ஸ்டாலேஷன் செப்பரேட்டடாக கம்பெனியில் தருவோம். மெயினாக அந்த ஃபர்ஸ்ட் இன்ஸ்டாலேஷன் கம்பெனி தான் நல்லது. அப்போ தான் அந்த வாரண்டிலேருந்து எல்லாம் கிளியர். ப்ளஸ் அந்த 3 இயர்ஸ் ஏதோ சொன்னீங்களே சார், அந்த சர்வீஸ் ஏதோ பார்ட்ஸ் இதெல்லாம் இல்லை சார். ஹையரில் பார்த்தீங்கன்னாக்கா எப்படி கொடுக்குறாங்கன்னா 5 இயர்ஸ் வாரண்டி கம்ப்ரஸர் அண்ட் 5 இயர்ஸ் என்டையர் ப்ராடக்ட் கொடுக்குறாங்க. ஓகே. ஸோ ஃபஸ்ட்டு 1 இயர் மட்டும் 3 ஃப்ரீ சர்வீஸ் வரும். ஆஃப்டர் செகண்ட் இயர்லேருந்து பார்த்தீங்கன்னா மற்ற பிராண்டாக இருந்தாங்கன்னா உங்களுக்கு ஸ்பேர் பார்ட்ஸ் போனாலோ கேஸ் போனாலோ எல்லாத்துக்குமே வந்து சார்ஜஸ் தான் வரும். ஸோ ஹையர் பிராண்டை பொறுத்த வரைக்கும் அவங்களே அந்த 5 வருஷத்துக்கு தேவையான ஸ்பேர் பார்ட்ஸ் முதல் கொண்டு எல்லாமே அவங்களே கொடுத்துருவாங்க. பிளாஸ்டிக்கு, மெட்டல் தவிர மிச்சம் எல்லாமே என்ன காயிலோ கேஸோ ஃபேன் மோட்ரு இந்த மாதிரி என்னென்ன இது காம்படிட்டர்ஸோட பெஸ்ட்டாக ஆமாம் பெஸ்ட்டாக கொடுத்துருவாங்க. சூப்பர் சார். பாருங்க, ஸோ இப்போ ஏசி வாங்குறவங்களுக்கு ஸ்டெபிளைசர் ஏதோ ஆஃபர் இருக்கு இல்லையா சார்? ஆமாம் சார். ஸ்டெபிளைசர் வந்து பார்த்தீங்கன்னா விஎஸ் ஸ்டெபிளைசர் நம்ம பண்ணுறோம். எஸ், இவங்க வந்து நியூ ப்ராடக்ட் லான்ச் பண்ணியிருக்காங்க விஎஸ்ன்றவங்க. ஓகே. ஸோ இவங்களுக்கு என்ன ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா அதர் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து 2 இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்ட்டி அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. ஓகே. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ் ஆன்சைட் வாரண்ட்டி, 2 இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்ட்டி, 5 இயர்ஸில் எந்த ஸ்பேர் போனாலும் போய் அட்டன் பண்ணுற எல்லா இதுவும் வந்து ஃப்ரீன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க கம்பெனி. ஓகே. நல்ல சேல்ஸ் ஆகுது சார். சூப்பராக இருக்குது. ஓகே. பெஸ்ட் ப்ரைஸ் நீங்கள் ஹோல்சேல்ன்றனால பெஸ்ட் ப்ரைஸ். ஆமாம் சார், பெஸ்ட் ப்ரைஸ் கொடுக்கலாம் சார். வேறு ஏதாவது இருக்கா சார் ஆஃபர் ஏசியில்? ஏசியில் இதுதான் பெரிய ஆஃபர்னு நினைக்கிறேன். 22,990. இந்த ப்ரைஸ் எங்கேயுமே கிடைக்காது. வந்து பாருங்கள், இதுதான் அந்த ஏசி ஹேர் ப்ளஸ் அதோட ஃபீச்சர்ஸ் எல்லாமே சொல்லிட்டாரு சார், ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே. வாங்க இப்போ வாஷிங் மிஷின் சொல்லுங்கள் சார். வாஷிங் மிஷினில் என்னென்ன இருக்குது? வாஷிங் மிஷின் நம்மக்கிட்ட ஸ்டார்டிங் செமி ஆட்டோமேட்டிக் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா 5,990லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 5,990. ஆமாம். அது ஒன்லி வாஷர்.
அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா செமி ஆட்டோமேட்டிக் இருக்குது, ஆட்டோமேட்டிக் இருக்குது, டாப் லோடு இருக்குது. சொல்லுங்க இதில் என்ன பெஸ்ட் ப்ரைஸ் நம்ம சேனலோட? ஸோ இது வந்து சேனலோட ஆஃபர் பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ப்ரைஸ் எனக்கு வந்து ஒரு ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வேணும் சார். டாப் லோடிங் 11,990 கொடுக்குறோம் சார். 11,990லேருந்து இருக்கா? ஆமாம், 11,990 6 kg ஹையர் பிராண்டில் வரும். ஓகே. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அப்படியே 12.5 13.5 அந்த மாதிரி டாப் லோடிங். டாப் லோட் சொல்கிறேன், ஆட்டோமேட்டிக் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக். ஆமாம். செமி ஆட்டோமேட்டிக்கில் ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 8,990 வரும். 8,000லேருந்து இருக்கு. ஆமாம், 8,990லேருந்து. இதுலேயும் செகண்ட்ஸ் எடுத்துப்பீங்களா? இதுவும் எக்ஸ்சேஞ்ச் எடுப்போம். எக்ஸ்சேஞ்ச் எடுப்போம். ஆமாம். இப்போ செமி ஆட்டோமேட்டிக்கில் வந்து 8,990. அதுவும் ஹையர் பிராண்ட் தானே? இல்லை அது மிக்சடில் இருக்குது, ஒனிடா இருக்குது, வோல்டாஸ் இருக்குது. ஆமாம், நிறைய இருக்குது. எல்ஜிலாம் பண்ணியாச்சு. இப்போ ஃப்ரண்ட் லோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 22,990 ஸ்டார்டிங் ப்ரைஸ். 22,990 ஃப்ரண்ட் லோடு. டாப் லோடு வந்து 11,990. இது வந்து 22,990. சூப்பர் சார். இப்போ இதுதான் டிஃப்ரென்ஸ். அண்ட் வாரண்டி எல்லா இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 10 years வாரண்டி. டாப் லோடு எல்லா பிராண்டுமே 10 years வாரண்டி பண்ணாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா செமி ஆட்டோமேட்டிக்கு 5 years வாரண்டி வரும். 5 years வாரண்டி. டெலிவரி அதே சேம் பேட்டர்ன் தான். 15 kilometers வந்து ஃப்ரீ. அதர் தன் தட்டுக்கு வந்து காஸ்ட் ஆகும். ஓகே. அதான் லிங்கோ இல்லை? ஆமாம், ஏதோ வண்டி போர்ட்டர் லிங்க் அந்த மாதிரி வண்டி புக் பண்ணி அனுப்பிச்சு சார். அடுத்து ஃப்ரிட்ஜ் இருக்குது. சொல்லுங்கள் சார். ஃப்ரிட்ஜு ஏகப்பட்ட ஃப்ரிட்ஜ் இருக்குது. இப்போ இதில் வந்து என்ன பெஸ்ட் ப்ரைஸ் நம்ம மக்களுக்கு? சார் பெஸ்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்காக ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் கொடுக்கலாம். பேசிக் மாடலு ஃப்ரிட்ஜு வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை லிட்டர்? 171 liters வரும். 171 லிட்டர். 9,990. 9,990. இந்த ப்ரைஸ் எங்கேயுமே கிடைக்காது சார். ஓகே. ஆன்லைனில் கூட நீங்கள் செக் பண்ணிங்கன்னா 10,500 11,000 அந்த மாதிரி ரேஞ்சில் தான் ஸ்டார்டிங் ப்ரைஸ் வரும். 171. பட் ஆன்லைனில் வாங்குறது உங்களுக்கு டச் அண்ட் ஃபீல் பண்ணி நம்ம இந்த மாதிரி பண்ணுறது தானே பெஸ்ட். வந்து அதே வாரண்டி எல்லாமே. ஆமாம் 10 years வாரண்டி சார். எல்லா ஃப்ரிட்ஜும் வந்து 10 years டீல் பண்ணுறீங்க சார். எல்லாமே கோத்ரேஜ், எல்ஜி எல்லாமே இருக்கு. சூப்பர் சார். அண்ட் இது கூட ஏதாவது ஃப்ரீ அந்த மாதிரி ஏதாவது இருக்கா? ஸ்டெபிளைசர் அந்த மாதிரி ஏதாவது? இது வந்து எல்லா ஏசி ஃப்ரிட்ஜு பார்த்தீங்கன்னா ஸ்டெபிளைசர் ஃப்ரீ ஆப்ரேஷன் தான். நாங்கள் வந்து இப்போ கஸ்டமர் கேட்டாங்கன்னா நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும், இது எல்லாமே இன்பில்டு ஸ்டெபிளைசர் தான் போட்டிருக்கோம். ஆமாம். இன்பில்ட் ஸ்டெபிளைசர் கண்டிப்பாக தேவையில்லை. வேணும்னா நம்ம கொடுப்போம். சேஃப்டிக்கு வேணா கொடுக்கலாம். டாடா வோல்டாஸ் கூலர் இது செமையாக இருக்கும். இதோட ப்ரைஸ் சொல்லுங்கள் சார். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 7,990 சார். 7,990 வித் ரிமோட் வரும். அண்ட் ஐஸ் கியூப்ஸ் மாதிரி போட்டுக்கலாம். ஐஸ் கியூப் போட்டு ஐஸ் சேம்பர். ஆமாம், ஐஸ் வாட்டர் எத்தனை லிட்டர் இது? 34 liters. 34 liters. செமையாக இருக்கும். இது நல்ல செமையாக இருக்கும், கூலிங்காக இருக்கும். இப்போ இதுதான் வந்து உங்களுக்கு ப்ரைஸ் பெஸ்ட் ப்ரைஸ்? ஆமாம், தி பெஸ்ட் ப்ரைஸ் தான். ஓகே. அதே மாதிரி இது கூலர்ஸ் வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 4,990லேருந்து இருக்குது. 4,990லேருந்து இருக்குது. இது வந்து இது பர்டிகுலர் மாடலோட ப்ரைஸிங் அது. இது வித் ரிமோட்ன்றது லேட்டஸ்ட் மாடல், இப்போ வந்த மாடல் இது. ஓகே. இந்த இயர் மாடல் இது. சூப்பர் சார். அடுத்து ஃபேன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சீலிங் ஃபேன் வந்து 1,150லேருந்து இருக்குது. டேபிள் ஃபேன் வந்து 1,550லேருந்து இருக்குது. கிராம்ப்டன்லாம் 1000 இருக்குது. கிராம்ப்டன்லாம் கூட 1,250 1,300 அந்த ரேஞ்சில். மிக்சர்லாம் இருக்கு சார். எல்லாமே பண்ணுறோம் சார். ஸ்டார்டிங் ப்ரைஸ் மிக்சர்லாம் பார்த்தீங்கன்னா 1,990, அதாவது 2,000 ரூபாய்க்கு 10 ரூபா கம்மி. அந்த ரேஞ்சிலேருந்தே நம்ம பண்ணுறோம் மிக்சர்லாம். ஆமாம், இந்த ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் கேட்குறோம். ஆமாம், லோ பட்ஜெட்டில் நல்ல பிராண்டட் கம்பெனியே கொடுக்குறோம் நம்ம இந்த ப்ரைஸிங்கில். வாரண்டியோட எஸ் இஎம்ஐ எல்லாமே பண்ணுறோம். எல்லாமே இருக்குது. ஓகே சார், சூப்பர். சரி, இன்னொரு டாடா வோல்டாஸ். இதுவும் வந்து விண்டோ டைப்பு. இது வித் ட்ராலி ஃப்ரீயாக தரோம். இதோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 6,300 வரும். 6,300. எஸ். இது வந்து விண்டோ டைப்புன்றதுனால 54 லிட்டர் பிடிக்கும். இது 54 லிட்டர். எஸ். நல்ல சார். அப்படியே நம்ம வீட்டுக்குள்ளே தான் வீட்டில் வச்சு யூஸ் பண்ணலாம். பெட்ரூமு, ஹாலு, எங்கே வேணாலும் வச்சு யூஸ் பண்ணலாம். பெஸ்ட் ப்ரைஸ் அதான். ஓகே. அதான் நீங்கள் 4,990லேருந்து இருக்குது நம்ம. ஆமாம், 4,990. இதுலேயே சின்னதுலாம் இருக்குது. விண்டோ டைப்லேயே சின்னதும் இருக்குது. 45 liters இருக்குது, 35 liters. டாட்டாலாம் சொல்லவே வேணாம். பெஸ்ட் குவாலிட்டி. ஆமாம், சர்வீஸும் நல்லாயிருக்கும். சூப்பர் சார். வாங்க அடுத்த ப்ராடக்ட் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ஃபுல்லாக எவ்வளோ ஸ்டாக் இருக்குது. எல்லாம் ஃப்ரிட்ஜு தானே சார்? எல்லாம் ஃப்ரிட்ஜு, வோல்டாஸு, நிறைய எல்லா பிராண்ட்ஸும் இருக்குது. ஃபுல் ஸ்டாக்கு. ஹையர் இந்த பக்கம் டிவிலாம் இருக்குது. இப்போ டிவி இன்னும் நேரத்தில் பார்க்கலாம். இது பாருங்கள், உள்ளே பாருங்கள், இன்னும் ஸ்டாக் இருக்குது. ஸோ இது இல்லாமல் இன்னும் 2 இடத்துல கோடவுன் இருக்குது சாருக்கு. அங்கேருந்தும் நமக்கு சப்ளை பண்ணுவாப்பில். பாருங்கள் எவ்வளோ ப்ராடக்ட்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் என்ன சார்? வாஷிங் மிஷின். எல்லாமே வாஷிங் மிஷின். இதெல்லாம் ஏசி. இது ஃப்ரிட்ஜ், ரெஃப்ரிஜரேட்டர். இப்போ டிவியில் என்ன ஆஃபர் இருக்குது சொல்லுங்கள் சார்? இங்கே எடுத்து வச்சாச்சு. ஸோ டிவியில் என்ன ஆஃபர் இருக்குது சொல்லுங்கள் சார்?
சார் இப்போ டிவியில் வந்து நாங்கள் வந்து ஒரு 5 ஃப்ரீயாக தரோம் 32 இன்ச்சஸ் பர்ச்சேஸ் பண்ணாங்கன்னா. ஓ இந்த மாதிரி. ஆமாம் இந்த மாதிரி 5.1 ஹோம் தேட்டர்ஸ் வந்து நம்ம வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம். சூப்பர் சார். எனி 32 இன்ச் வாங்கலாமா? ஆமாம் எனி 32 இன்ச்சஸ். சோனி எது வாங்கினாலும் ஒரு 32 இன்ச்சஸ் பர்ச்சேஸ் பண்ணாவே ஒரு 5.1 வரும். ஓகே. அதே மாதிரி அபோவ் 43 அண்ட் 50 55 இதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணால் சவுண்ட் பார் வந்து ஆட் பண்ணி கொடுப்போம். ஓ சூப்பர் சார். இப்போ ஆன்லைன் ப்ரைஸை விட ஒரு 32 இன்ச்சு வேறு லெவலில் டிவி என்ன ப்ரைஸ், பெஸ்ட் ப்ரைஸ் சார்? ஸ்மார்ட்டு நார்மல் 2 டைப் இருக்குது சார். நார்மல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 10,990 கொடுக்குறோம் சார். 10,990 நார்மல் டிவி வித் ஃபுல் ஹெச்டி ரெசல்யூஷன். ஆமாம் ஃபுல் ஹெச்டி ரெசல்யூஷனில். என்ன பிராண்ட்? இதே ஸ்மார்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து 13,990 கொடுக்குறோம். 13,990. கோடாக்குன்னு சொல்லிட்டு ஒரு பிராண்டு ஃபிலிம் ரோல் வரும்ல, அந்த பிராண்டு கோடாக்குன்னு இருக்குது, அதுவும் பண்ணுறோம். ஹையர்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிவி ப்ளஸ் ஹோம் தேட்டர் ரெண்டும் சேர்த்து பார்த்தீங்கன்னாக்கா 22,500 வரும். 32 இன்ச் ஸ்மார்ட். ஆமாம் 32 இன்ச் ஸ்மார்ட். ஓகே சார் சூப்பர். எல்ஜி பார்த்தீங்கன்னாக்கா அதே சிமிலர் அதான் சார். ஒரு சில பேர் வந்து ஹோம் தேட்டர் வேணும்னுவாங்க, ஒரு சில பேர் வேணான்னுவாங்க. அவங்களுக்கு எப்படி கம்ஃபர்ட் ஜோன் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணி கொடுப்போம். ஓகே சார். ஸோ ஸ்டார்டிங் ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஆமாம் 10,990. ஆமாம் சாதா டிவி 32 இன்ச்சஸ். அது பிலோ 24 இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா 8,990 பண்ணுவோம். ஓகே. ரெசல்யூஷன்லாம் உங்களுக்கு ஃபுல் ஹெச்டி எல்லாமே ஃபுல் ஹெச்டி டிசிஎல்லாம் இருக்கு 43 இன்ச். இதெல்லாம் இப்போ ஆன்லைன் ப்ரைஸை விட உங்களுக்கு ஆன்லைன் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 31,000 சார் இது. ஓகே. நம்ம என்ன பண்ணுறோம்னா நம்ம எம்எம் என்டர்பிரைசஸில் என்ன பண்ணுறோம், ஹோல்சேல் ப்ரைஸாக வந்துடும் 27,500 கொடுக்குறோம் சார். 27,500. எஸ். ஓ இதில் 47 போட்டிருக்கு. 47,000 அது எம்ஆர்பி. ஓகே. நம்ம ஹோல்சேல் பண்ணுறதுனால அந்த ப்ரைஸ் அப்படியே கொடுத்துறோம். இப்போ டிசிஎல் 43 இன்ச் வந்து உங்கள் ஆண்ட்ராய்டு டிவி. ஆமாம் ஆண்ட்ராய்டு. ஃபைனல் என்ன சொன்னீங்க? 27,500. எல்ஜினா சார் 43? எல்ஜி 43 பார்த்தீங்கன்னா 33 கொடுக்குறோம் சார். 33. இதுவும் ஸ்மார்ட் தான். ஆமாம் ஸ்மார்ட் தான். இதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணிங்கன்னா இதோட 2,000-3,000 அதிகமாக இருக்கும். ப்ளஸ் நம்ம டெலிவரி ஆப்ஷன் இஎம்ஐ எல்லா ஆப்ஷனும் நம்மளும் பண்ணி கொடுக்குறோம். ஓகே. வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எம்எம் என்டர்பிரைசஸ் ஒரு வாட்டி மாதாவரத்துலேயே இருக்குது. இங்கே இடத்துக்கு வரதுக்கான அட்ரஸ் டீட்டெயில்ஸ் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ப்ளஸ் இங்கே பாருங்கள் ஃபுல் ஸ்டாக் இருக்குது. நாங்கள் ஏசி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், அப்புறம் டிவி, இது 4த்துலேயும் ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் எல்லாத்துலேயும் ஒவ்வொரு ப்ராடக்ட்ஸ் நான் உங்களுக்கு காமிச்சிருந்தேன். அப்படி ஏதாவது ப்ரைஸிங் நாங்கள் மிஸ் அவுட் பண்ணியிருந்தோம்னா நீங்கள் டேரெக்டாக உங்களுக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி ப்ரைஸிங் இல்லை வாட்ஸ்அப் கூட பண்ணலாமா சார்? எஸ் சார் வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது. எல்லாத்தையும் நீங்கள் மெசேஜ் பண்ணி நீங்கள் ப்ரைஸிங் டீட்டெயில்ஸ் கேட்டுலாம். ஏன்னா எல்லாமே கவர் பண்ணோம்னா டைம் ஆயிரும், வீடியோ லென்த்தாக போயிடும். அதுக்காக ஸ்பெஷல் ப்ரைஸாக கொடுத்துருக்கோம். வாங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். எல்லாரும் நம்ம சப்ஸ்கிரைபர் வந்தாங்கன்னா உங்களுக்கு ஸ்பெஷல் ட்ரீட் தான் இங்கே. சூப்பர். பாருங்கள், ஒரே சார் ஓனரே சொல்லிட்டாரு, மெயினாக வந்த உடனே வாங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம், வீடியோ பார்த்துட்டு வந்திருக்கேன் சார், பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுங்க சார்னா பக்காவாக பண்ணி கொடுத்துருவாரு. நாங்கள் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண ப்ரைஸும் அதே தான் இருக்கும். பட் சம் ப்ரைஸஸ் வந்து எப்படி சார், அது மார்க்கெட் ப்ரைஸ் எப்படி சார்? மார்க்கெட் ப்ரைஸ் நீங்கள் அதாவது நம்ம ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டோம், நம்ம வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் தான் நம்ம வந்து ஆப்ரேட் பண்ணுறோம். கஸ்டமர் ஈவன் நம்ம டீலருக்கு என்ன ஆப்ரேட் பண்ணுறோமோ அதுலேருந்து லிட்டில் பிட் மார்ஜின் வச்சு தான் நம்ம கஸ்டமருக்கே கொடுக்குறோம். சூப்பர் சார். ஸோ அதனால் நீங்கள் வெளியில் கம்பேரிட்டிவ் பண்ணாலும் 2,000 3,000 ருபீஸ் டிஃப்ரென்ஸ் இருக்கும். எஸ். ஓகே இருக்கும். சூப்பர். அதுதான் முக்கியமான விஷயம். நோட் த பாயிண்ட் யுவர் ஆனர். அண்ட் வாங்க அடுத்த ப்ராடக்ட் போகலாம். கிரைண்டர்லாம் என்ன ப்ரைஸ் சார்? சார் ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிரைண்டர் நம்ம 2,500லேருந்தே பண்ணுறோம் சார். 2,500 கிரைண்டர். ஆமாம் கிரைண்டர் பண்ணுறோம். அப்புறம் நம்ம இப்போ சௌபாக்கியா அந்த மாதிரி பிராண்டட் கொஞ்சம் பிராண்டட் அந்த ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா 3-4லேருந்து இருக்குது. 3-4லேருந்து இருக்குது. ஆமாம். ப்ளஸ் அவன் வந்து அவனும் பண்ணுறோம். அது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 6,000லேருந்து இருக்குது. 6,000. அது இல்லாமல் குக்கருக்கெல்லாம் இருக்குது. குக்கர்லாம் எல்லாமே ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா லீஸ் ப்ரைஸாக தான் சொல்கிறோம். 490லேருந்து இருக்குது. 490. அதே மாதிரி பிராண்டட் மிக்ஸி எல்லாமே பிராண்டட் இருக்குது. பிரீத்தி இருக்குது, விடியம் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஹோம் தேட்டர்ஸ் 2.1 வேணா கூட 1,000 ருபீஸ்லேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. எஃப்என்டின்னு சொல்லி ப்ராடக்ட் அது 1,000 ருபீஸ்லேருந்து தரும். ஹோம் தேட்டர் ஆல் இன் ஒன் சார் நம்மளது. ஆமாம் ஹோம் அப்ளையன்ஸில் எல்லாமே இருக்குது. ஆமாம் எல்லாமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வாட்டி நீங்கள் எதுவும் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு வாட்டி விசிட் பண்ணுங்கள் எம்எம் என்டர்பிரைசஸ். அட்லீஸ்ட் ப்ரைஸாக செக் பண்ணுங்கள். சாருக்கு ஃபோன் பண்ணி என்னென்னு செக் பண்ணிவிட்டு அப்புறமா நீங்கள் வேறு எங்கேயாவது கூட நீங்கள் கம்பேர் பண்ணிவிட்டு வந்து வாங்கலாம். ஸோ இங்கே இருந்த ப்ராடக்ட்ஸ் நான் ஒரு சில ஆஃபர் ப்ராடக்ட்ஸ்லாம் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சார் இப்போது நிறைய மொபைல்ஸு விவோ பிராண்டிங்லாம் இருக்குது. ஸோ இது எப்படி சார், இது என்ன ப்ரைஸிங் எப்படி சார்? விவோவை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எம்ஓபியில் தான் சேல் பண்ணுறோம். ஓகே. எம்ஓபி என்ன இருக்கோ அதே தான் சேல் ஆகும். அதர் தன் தட் நம்ம அசசரிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸ் தான் வரும். ஓகே. சார் நீங்கள் போய்ட்டு இதுக்காக போய்ட்டு ரிச் ஸ்ட்ரீட்டோ எங்கேயோ போய்ட்டு அலைய வேண்டாம். அங்கே என்ன ப்ரைஸ் கிடைக்குதோ அந்த ப்ரைஸுக்கு நம்ம ஆப்ரேட் பண்ணி தருவோம். ஈவன் எல்லாமே பிராண்டட் திங்ஸ் தான் நம்ம பண்ணுறோம். எல்லாமே லைக் ஹோல்சேல் ப்ரைஸ். ஆமாம். ஹோல்சேல் பீஸ் கூட வந்து வாங்கலாம். அதான் சொன்னேனே முதல்ல ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டோமே, நம்ம வந்து ப்ளூடூத் ஹெட்செட் வந்து பார்த்தீங்கன்னா 350லேருந்து
2000 3000 வரைக்கும் இருக்குது ப்ளூடூத் ஹெட்செட்ஸ். எனி பிராண்ட் உங்ககிட்ட கேட்குறாங்கன்னா நீங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். ஓகே, அதான் முக்கியமான விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துக்கோங்க, நிறைய பேர் வந்து பிராண்டட் ஹெட்செட்ஸ்லாம் கேட்டிருந்தீங்க. ஸோ இங்கே வந்து கேளுங்க, இந்த பாருங்க எல்லா பிராண்ட் இருக்குது, ரியல்மி, JBL, போட் எல்லாமே இருக்குது. ஸோ என்ன பிராண்ட் வேணுமோ சாருக்கு நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணால் போதும், அவர் அரேஞ்ச் பண்ணிவிடுவார். நீங்கள் மற்ற இடத்துல கம்பேர் பண்ணிட்டு வந்து வாங்கிக்கலாம். ஸோ அந்தளவுக்கு பெஸ்ட் ப்ரைஸ், ஏன்னா ஹோல்சேலர்ன்றனால பெஸ்ட் ப்ரைஸ் தான். ஸோ விவோ பிராண்ட்ஸ்லாம் இந்த மாதிரி மொபைல் வாங்குறவங்களுக்கு இந்த ஸ்க்ராட்ச் கார்டு அண்ட் பேக் கேஸ் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறீங்க. ஓகே, அது ஒரு ஆப்ஷன் இருக்குது, பார்த்துக்கோங்க. ஸோ விவோ வாங்குறீங்க ப்ளஸ் ப்ரைஸிங் எப்படி சார்? ஏதாவது அதான் சார், இப்போ வந்து இஎம்ஐ ஆப்ஷன்லாம் இருக்குல்ல நம்ம. ஸோ இஎம்ஐ ஆப்ஷன்ஸ் பண்ணுறவங்களுக்கு இது நம்ம கடை வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக நம்மளோட வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. நம்ம வந்து என்டர்பிரைசஸ் வந்திருந்தோம் மாதாவரம். இங்கே வரதுக்கான அட்ரஸ் டீடைல்ஸ், கான்டாக்ட் டீடைல்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ப்ளஸ் ஃபோன் நம்பர் உங்களுக்கு ஸ்க்ரீனில் அப்போ வந்திருக்கோம். ஸோ அங்கே வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். அது பாருங்கள், ஃபுல் ஸ்டாக் இருக்குது. இது ஒரு இங்கே ஒரு கோடவுன் இருக்குது, இது இல்லாமல் இன்னும் 2 இடத்துல வேறு உங்களுக்கு கோடவுன் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோல்சேலர் அண்ட் ரீட்டெயிலும் பண்ணுறாரு. ஸோ நான் ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டதுனால நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவே நிறைய ஆஃபர்டு ப்ரைஸ் வீடியோஸ் ப்ராடக்ட்ஸ் வந்து நாங்கள் டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம் அந்த வீடியோவில். ஸோ வாஷிங் மிஷினில் ஒரு ஆஃபர், ஃப்ரிட்ஜில் ஒரு ஆஃபர், மெயினாக ஏசி, அந்த ஹரியர் அங்கே பாருங்கள் ஏசி ஆஃபர் வேறு லெவல். அப்புறம் அந்த ஸ்டெபிளைசர், அது முக்கியமாக அது ஒரு நியூ ஸ்டெபிளைசர் பிராண்ட், அதுவும் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ப்ளஸ் அது இல்லாமல் ஃபேனு, மிக்சி, கிரைண்டர் எல்லாத்துலேயுமே ஆஃபர், கூலர்ஸ்லேயும் ஆஃபர் இருக்குது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா அதுக்கு என்னென்ன ப்ரைஸிங் ப்ளஸ் இஎம்ஐ ஆப்ஷன்ஸு, டெலிவரி ஆப்ஷன்ஸ்லாம் என்னென்னு நான் டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ இந்த வீடியோவில் நாங்கள் நிறைய விஷயம் டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புறேன். என்னோட சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே அந்த பெல் பட்டன் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? பாய்.